வணக்கம் நண்பர்களே, அட்சய பாத்திர உணவகம் சேனலில் இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, சுக்கு களி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். சில பேருக்கு பாடி ரொம்ப டயர்டாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களே இந்த சுக்கு களி செய்து சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் சளி, வறட்டு, இருமல் இதுக்கெல்லாம் இதை ஒரு பெஸ்ட் மெடிசின்னே நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஹெல்த்தியானது. இந்த சுக்கு களி செய்கிறதுக்கு நான் இப்போது 1/4 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நம்ம புழுங்க அரிசிலையும் செய்யலாம். நான் இப்போ பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை நம்ம 1 hour சோக் பண்ணணும். இந்த பச்சரிசியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அரிசியை நம்ம கழுவி எடுக்கலாம். கழுவி எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக இன்னும் தண்ணி சேர்த்து 1 hour இதை சோக் பண்ணலாம். அப்புறம் நம்ம சுக்கு பவுடர் ரெடி பண்ணலாம். அதுக்கு பெரிய சைஸில் 4 சுக்கு எடுத்திருக்கேன். இந்த சுக்கை ஃபஸ்ட் நம்ம இடிகல்ல போட்டு இடித்து எடுக்கலாம். இடித்து அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராட்டு பண்ணலாம். இப்போ நீங்கள் கடையில் இருந்து வாங்குகிற சுக்கு பவுடர் சேர்க்குறதா இருந்தால் கரெக்டாக 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்னும் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம ரெடி பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்தப்புறம் இதை நம்ம சலிச்சலாம். சலித்து அதில் மேலே வர அந்த சக்கை நீங்கள் வெளியில் போடாமல் அதை அப்படியே பத்திரமா வைங்க. சுக்கு காப்பி நீங்கள் ரெடி பண்ணும்போது அதை எடுத்து போட்டாலே போதும். இப்போ நம்மளோட சுக்கு பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இது எவ்வளோ இருக்குன்னா டேபிள் ஸ்பூனில் 2.5 டேபிள் ஸ்பூன் இருக்குது. நான் இப்போ இதில் இனிப்பு சுவை சேர்க்குறதுக்காக கரெக்டாக 150 கிராம் பனங்கருப்பட்டி எடுத்திருக்கேன். பனங்கருப்பட்டி மட்டுமே சேருங்க, வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். பனங்கருப்பட்டியில் சின்ன சின்ன தூசியெல்லாம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட் நம்ம இதை மெல்ட் பண்ணலாம். மெல்ட் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுக்கலாம். இதில் நான் இப்போ 200 ml தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பனங்கருப்பட்டி மெல்ட் ஆகிடுச்சு. இதை ஊற வைங்க, இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளாடி நம்ம சோக் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இதை அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணியை சேருங்க. தண்ணியை சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுங்க. இப்போ நம்ம அரிசி மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற பனங்கருப்பட்டியை நம்ம ஃபில்டர் பண்ணலாம். இப்போது நம்மளோட பனங்கருப்பட்டி தண்ணி ரெடி ஆகிடுச்சு. கூடவே அரிசி மாவு, சுக்கு, இனி இந்த 3 கூடையும் இன்னொன்று கூட நம்ம சேர்க்க வேண்டியிருக்கு. அது ரொம்ப முக்கியமானது, நல்லெண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கும்போது ஒரிஜினல் நல்லெண்ணெயாட்டு பார்த்து எடுத்துக்கோங்க. மரச்சக்கு நல்லெண்ணெய் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன். இப்போ நம்மளோட இரும்பு கடாய் ரெடியாக இருக்குது. இந்த இரும்பு கடாயில் தான் நான் இப்போது ரெடி பண்ண போகிறேன் இந்த சுக்கு களியை. ஃபஸ்ட்டாக இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பனங்கருப்பட்டி தண்ணியை சேர்க்கலாம். இது லைட்டாக கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் மீதி உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதில் சேர்க்கலாம். இப்போ இதோட ஓரம் எல்லாம் கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இந்த டைம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுக்கை இதில் சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு சுக்கு சேருங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சுக்கில் எந்த ஒரு கட்டி எதுவுமே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை நம்ம சேர்க்கலாம். இதை ஊற்றின அப்புறம் இந்த மிக்சி ஜாரையும் லைட்டாக தண்ணி விட்டு அலசி இதிலே ஊற்றிடலாம். இனி இது நல்லா கட்டியாகணும். அது வரை இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாகிக்கிட்டே இருக்குது. இது நல்லா கட்டியாகி கிடைக்கிறதுக்கு எனக்கு 5 நிமிஷம் ஆச்சுது. இது இந்த மாதிரி நல்லா கட்டியான அப்புறம் இதில் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கலாம். நான் இப்போ கரெக்டாக 60 ml நல்லெண்ணெய் இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போது நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்தது போல் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரத்தில் இந்த சுக்கு மாவு இதை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். இதில் நல்லெண்ணெய் சேர்த்த அப்புறம் இந்த நல்லெண்ணெயெல்லாம் இந்த மாவு அப்சர்வ் பண்ணுறது வரைக்கும் இதை இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறவங்க வீக்லி இதை ஒன்ஸ் எடுத்தாலே போதும். அவங்க ரொம்ப ஹெல்த்தியாகிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அந்தளவு இது ரொம்பவே ஒரு சூப்பரான ரெசிபின்னு நம்ம சொல்லலாம். நம்மளோட தாத்தா பாட்டியெல்லாம் இந்த சுக்கு மாவு அதிகமாகவே சாப்பிட்ருக்காங்க. அவங்க இதை சுக்கு களின்னு சொல்ல மாட்டாங்க, சுக்கு மாவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போது நம்மளோட சுக்கு களி செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் எல்லாம் இந்த மாவு அப்படியே அப்சர்வ் பண்ணியிருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த சூட்டோடையே இதை வேறொரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இந்த சூட்டோடையே இதை வேறொரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு
ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உங்ககிட்ட நாட்டுக்கோழி முட்டை இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். இதை இப்படியே சாப்பிடலாம். நீங்கள் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியும்னா மட்டும் நீங்கள் இதில் இந்த மாதிரி சேருங்க. அல்லது இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். இந்த நாட்டுக்கோழி முட்டையை இதில் உடச்சி ஊற்றிட்டு இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சூடோடே மிக்ஸ் பண்ணி இதை ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை ஓப்பன் செய்து பார்க்கலாம். லேடிஸுக்கு டெலிவரி முடிஞ்ச அப்புறம் இது சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தியானது. இப்போ 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதை ஓப்பன் செய்து பார்க்கலாம். ஓப்பன் செய்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து 5 மினிட்ஸுக்கு அப்புறம் நம்ம சேர்த்த இந்த முட்டை வந்து லைட்டாக வெந்திருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வைக்க சொல்கிறது. லைட்டாக வெந்திருக்கு பாருங்கள். இனி இதை அப்படியே சாப்பிட வேண்டியதான். இப்போ நம்மளோட சூப்பரான சுக்கு களி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களுக்கு எல்லாமே இது ரொம்பவே நல்லது. குழந்தைங்கள்ட்ட கொடுக்கும்போது இதை களின்னு சொல்லாமல் அல்வான்னு சொல்லி கொடுங்க. அவங்களே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீட்டிலே சமைக்கலாம், நலமாக வாழலாம்.